Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு வந்து நம்ம கிச்சன்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்ட பத்தி ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். நம்மளோட கிச்சன்ல வேலையை சுலபமா ஆக்குறதுக்காக நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு மார்க்கெட்ஸ்ல அவேலபிளா இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு வந்து நான் Flipkartல ஒரு காம்போ ஆஃபர் மாதிரி வாங்குனேன். இது வந்து கென்ட் பிராண்ட்ல Kettle and egg boiler இந்த ரெண்டுமே வந்து காம்போ ஆஃபர்ல 1091 ரூபீஸ்க்கு வந்து நான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து எப்படி ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து உள்ளே ஓப்பன் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த குட்டி மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா 7 முட்டை வரைக்கும் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். சின்னதாக வந்து ஒரு பாக்ஸ் இருக்கும், அதில் வந்து ஆம்லேட்டும் போட்டுக்கலாம். ஸோ இப்போ உள்ளே வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் சாஃப்ட், மீடியம், ஹார்டு இந்த மாதிரி 3 டைப்பில் வந்து வேக வைக்கிறதுக்கான மெஷர்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி வந்து ஒரு சின்ன நீடில் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து எக்கை வந்து பாயில் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்னதாக வந்து ஒரு ஹோல் போட்டுக்கணும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து பாய்லரில் வச்சு பாயில் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல் வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக உள்ளே வந்து ஒரு சின்ன கப் மாதிரியே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எக்கு வந்து நம்ம ஆம்லேட் போட்டுக்கலாம். அதுக்காக வந்து இந்த கப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எக்கு வேக வைக்கிறதுக்கான ஒரு செல்ஃப் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறமா இந்த மிஷின் இருக்குது. இப்போ இந்த மிஷினை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது ஆட்டோமேட்டிக் மிஷின். ஸோ நம்ம வந்து தண்ணி கொதிச்சாலும் சரி, எக்கு பாயில் ஆனாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்விட்ச் ஆஃப் ஆகிடும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க வச்சு காமிக்கிறேன். நான் வந்து மிஷின் ஆன் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து கொதித்து முடித்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இந்த தண்ணி கொதிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்கள். கொதிச்சு முடித்தோடனே ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஓரமாக வச்சிடலாம். அடுத்ததாக எக்கு வந்து எப்படி பாயில் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ நான் வந்து எக்கை நல்லா ஹார்டாக வந்து பாயில் பண்ண போகிறேன். அதுக்காக ஃபுல் கப்பில் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றிக்கணும். இந்த சில்வர் பிளேட்டில் வந்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக இந்த செல்ஃபை வந்து மேலே வச்சுட்டு நம்ம ஹோல் பண்ணி வச்சுருக்க முட்டை எல்லாத்தையுமே வந்து இதில் வச்சுட்டு இந்த லிட்டை வந்து மூடிடுங்க. இந்த மாதிரி மூடிட்டு நம்ம வந்து ஆன் பண்ணிடணும். ஆன் பண்ணதுக்கப்புறமா மேக்ஸிமம் 9 to 10 மினிட்ஸ் அதுக்குள்ளவே வந்து எக்கு வந்து பாயில் ஆகிடும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கூலானதுக்கப்புறமா முட்டையை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா வந்து கூலானதுக்கப்புறமா நம்ம முட்டையை வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ கொஞ்ச நேரம் வந்து தண்ணியில் முட்டையை வந்து ஆற போடுறதுக்கு போட்டாச்சு. அடுத்ததாக வந்து ஆம்லேட் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் வந்து ஒரு முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து 2 முட்டை வரைக்கும் ஊற்றி நம்ம வந்து ஆம்லேட் வந்து செஞ்சுக்கலாம். ஆஃப் பாயிலாக வேணும் அப்படின்னா ஆஃப் பாயிலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து வச்சுக்கணும். நான் வந்து இப்போ நல்லா பாயில் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். அதனால் 1 கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதுவுமே வந்து மேக்ஸிமம் 5 to 6 மினிட்ஸ்க்குள்ளே வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை வச்சாச்சு. வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பவரை வந்து ஆன் பண்ணிக்கலாம். நமக்கு ஆம்லேட் ரெடி ஆனோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை வெளியில் எடுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு வந்து வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ப்ரஷ் பண்ணிவிட்டு வர்ற நேரத்துக்குள்ளே நமக்கு வந்து எக்கு வந்து பாயில் ஆகிடும். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஆம்லேட்டும் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. டயட்டில் இருக்கிறவங்க ஆயில் சேர்க்காமல் இந்த மாதிரி பாயில் பண்ணி கூட வந்து சாப்பிட்லாம். பேச்சுலர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நமக்கு உள்ள ஆம்லேட் வந்து எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு பார்ப்போம்.
நல்லா கேக் மாதிரியாக வெந்திருக்கு. நல்லா வந்து சாஃப்டாகவும் இருக்குது. உள்ளுக்குள்ளே எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. ரொம்ப சின்னதாக ஹேண்டியாக இருக்கிறனால நம்ம எங்கேயாவது லாங்காக டூர் போகிறப்ப கூட வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக ரொம்ப குட்டியாக இருக்கிறனால நம்ம வந்து கையில் வந்து நல்லா ஹேண்டில் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிற மாதிரியாக இருக்குது. ஸோ சூப்பராக நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா குழந்தைங்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ 100% வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது. ரொம்ப குயிக்காக வந்து நம்மளோட வேலையை சீக்கிரமாக வந்து முடிச்சு கொடுத்துருச்சு. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் பற்றின கமெண்ட்ஸை வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.